வணக்கம் நண்பர்களே, சுபா குக்கிங் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற உணவு வகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளான ஒரு பாலக் பனீர் ரெசிபி இன்ஸ்டன்ட் பாட் யூஸ் பண்ணி எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சாட்டே ஆப்ஷன் லெஸ் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் பட்டர், ஜிஞ்சரையும் கார்லிக்கும் இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கணும். சாப்ட் ரெட் ஆனியன். இப்போ நம்ம வந்து சாட்டே வந்து நார்மலில் போடலாம். சால்ட், ஒரு 2 மினிட்ஸ் அந்த ஆனியனும் அந்த ஜிஞ்சர் கார்லிக்கும் குக் ஆகட்டும். மீன் டைம் அப்பப்போ இந்த மாதிரி கிளறி விட்டுக்கணும். வெங்காயம் வந்து நல்லா லூசன் ஆகணும் லிட்டில் பிட்டு, அது வரைக்கும் நம்ம வதக்கணும். அதனால தான் நம்ம ஹையில் போட்டிருக்கோம் லிட்டில் பிட்டு. 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. வெங்காயம் கொஞ்சம் இதாகிடுச்சு. கொஞ்சமாக மஞ்சள் தூள், தக்காளியை உள்ளே போட்டுக்கோங்க. நறுக்குன தக்காளி ஒரு பெரிய சைஸ், அப்படி இல்லைன்னா 2 குட்டி. லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்கிறனால நம்ம என்ன பண்ணலாம், லிட்டில் பிட்டு தண்ணியை நம்ம ஊற்றலாம். நம்ம இஞ்சி பூண்டு தட்டினோம் இல்லையா, அதுலேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி நம்ம ஊற்றலாம். 1/3 கப் இருக்கும், அவ்வளோதான். 1/3 கப் வாட்டர். நம்ம சாட்டே ஆப்ஷனை கேன்சல் பண்ணிடலாம். தண்ணி ஊற்றின ஒரு 30 செகண்ட்ஸ்லேயே நான் ஆஃப் பண்ணிட்டேன், ஏன்னா அந்த தண்ணி நம்மளுக்கு கொஞ்சம் வேணும். பேபி ஸ்பினாச், கீரையை ஆட் பண்ணுங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, இன்னொரு 1/3 கப் வந்து நான் எடுக்கிறேன். எடுத்து அதையும் நம்ம இந்த கீரை மேலே ஊற்றலாம். ஊற்றிட்டு இதை லாக் பண்ணிவிடுங்க. நம்ம வந்து ஸ்டீம் ஆப்ஷன் யூஸ் பண்ணலாம். ஓகேயா? ஆனால் டைமிங் வந்து ஜஸ்ட் 5 மினிட்ஸ் போதும். ஸோ இப்படியே விட்டுருங்க. 5 நிமிஷம் கழித்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறேன். ஸ்டீம் வந்து நம்ம குயிக் ரிலீஸ் பண்ணிடலாம். இட்ஸ் ரெடி. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இதை நம்ம கடைஞ்சி எடுத்துக்க போகிறோம். நம்ம தக்காளிலாம் அதனால தான் கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணோம். ஸோ கடைஞ்சோன்னா நல்லா கூல் ஆகிடும். இந்த மாதிரி ஹேண்ட் பிளெண்டரை வச்சு கடையும் போது என்ன ஒரு நல்ல விஷயம்னா, ரொம்ப அப்படியே கூலாக ஆக்காது. இப்போ நம்ம மிக்சியில் அடித்தோன்னா ரொம்ப கொலன்னு ஆகிடும். இது அங்கங்கே கொஞ்சம் அந்த லீவ்ஸோட அந்த இதெல்லாம் தெரியும். ஸோ இது பார்க்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, சாப்பிடும்போதும் நல்லா இருக்கும். பேனில் நம்ம பட்டர் சேர்க்கலாம். ஏலக்காய், பட்டை, கிராம்பு, பிரியாணி லீஃப், சீரகம், கேஷ்யூ நட்ஸ், ஸ்பைசஸ்லாம் நல்லா வறுந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச பன்னீரை இதில் சேர்க்கலாம். ஒரு 3 மினிட்ஸ் எல்லாம் செட் பண்ணிக்கோங்க. 3 மினிட்ஸ் அதை வறுத்தா போதும். ரொம்ப லோ ஹீட்டில் வச்சு தான் நான் பண்ணுறேங்க. அந்த 2க்கும் 4க்கும் நடுவில் வச்சு கூட பண்ணுங்க. ரொம்ப ஹையாக போடக்கூடாது, கறியிடும். லோவாக அது வந்து லைட்டாக சாஃப்டாகிற வரைக்கும் நம்ம வதக்கணும். இப்போது 3 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்கும், உங்களுக்கு தெரியும். ரொம்பலாம் இருக்காது, லைட்டாக அப்படியே எல்லா பக்கமும் ஈவனாக ஆயிருக்கும். நம்மளுக்கு அதான் வேணும். ஸோ இந்த டைமில் நம்ம அடுப்பை அணைச்சிடலாம். இப்போது நம்ம பண்ணி வச்ச அந்த பன்னீர் அப்புறம் அந்த ஸ்பைசஸ்லாம் அதில் போடுறோம். இப்போ நம்ம இது கூடயே 1 டேபிள் ஸ்பூன் அளவு கொரியாண்டர் பவுடர், 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு சில்லி பவுடர், சால்ட் நம்ம கம்மியாக தானே போட்டோம், ஸோ இன்னும் கொஞ்சம் சால்ட், ஃப்ரோசன் க்ரீன் பீஸ் வந்து 1/2 கப். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இப்போ க்ரீன் பீஸும் பன்னீரும் கொஞ்சம் வேகிற வரைக்கும் நம்ம வச்சா போதும். சேம் 1/4 கப் இருக்குல்ல, அதில் 1/2 மட்டும் போதும். இது போதும்.
ஸோ இது வந்து ஆப்ஷனல் தான். ஹெவி க்ரீம் நான் சேர்க்குறேன். ஆப்ஷனல் தாங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். எங்கள் குட்டீஸுங்களுக்கு ஹெவி க்ரீம் போட்டால் தான் பிடிக்கும், அதனால நான் ஹெவி க்ரீம் ஆட் பண்ணுறேன். இந்த சீலிங்கில் போட்டுடலாம், ஏன்னா தண்ணி ரொம்ப கம்மியாக தான் வச்சுருக்கோம், நம்மளுக்கு அது எவாப்ரேட் ஆக வேண்டாம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம ப்ரெஷர் குக் ஆப்ஷன் போயிட்டு ப்ரெஷர் லெவல் லோ போட்டுடலாம். டைமர் வந்து நல்லாவே குறைச்சிக்கோங்க, பிகாஸ் அந்த க்ரீன் பீஸ் வேகிற அளவு தான் நம்மளுக்கு தேவை. ஒரு 7 மினிட்ஸ் வச்சுக்கலாம், ஏன்னா ஓகேவா? எனக்கும் இதாங்க ஃபஸ்ட் டைம், லெட்ஸி எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஃபுட் பர்ன் அப்படின்னு சொல்கிறனால கேன்சல் பண்ணிட்டேன். வாக்கிங் போயிட்டு வந்துட்டு உங்களுக்கு இதை எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். பை. வாக்கிங் போயிட்டு வந்துட்டேன். பன்னீர் வெந்துருச்சா, அந்த பன்னீர் வெந்துருச்சான்னு சொல்லிட்டு செக் பண்ணி காமிக்கிறேன். நல்லா வெந்துருச்சுங்க, சூப்பராக வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு, சூப்பராக வந்துருச்சு. இப்போது ட்ரைடு ஃபெனுக்ரிக் லீஃப் இருக்குல்ல, அதை போட்டு கார்னிஷ் பண்ணி விட்டுடலாம். இது நம்ம குக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தாங்க போடணும், இல்லைனா அந்த கசப்பு தன்மை வந்து அந்த கிரேவியில் இறங்கிடும், நம்மளுக்கு அது வேண்டாம். கார்னிஷ் வித் சம் லெமன் ஜூஸ். லெமன் ஜூஸ் வந்து அந்த அதோட டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணுங்க. டேஸ்டி பாலக் பனீர் இஸ் ரெடி. இந்த பாலக் பன்னீர் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் அது கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். ஹெவன்லி ஃபுட், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சி தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. It's not too watery, it's not too thick. I like it. Amazing. Super, mommy. Very good. Very good. Restaurant போனால் கூட இந்த டேஸ்ட் கிடைக்குமா? ஹெல்தி. லோச்சன் will be very happy. என்னங்க? சரி, நான் இதை வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சேன் பாருங்கள், அடி பிடிக்கவே இல்லை. லிட்டில் பிட்டு தான் அந்த லைட்டாக அந்த தெரியுதா ஒரு ட்ரேசஸ், அதுதான். ஸோ அதையும் அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு, ஸோ பார்த்துக்கோங்க.